إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة وكل بدعة ضلالة. طبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة منزلا. نسأل الله عز وجل أن يجمعنا في الفردوس الأعلى كما جمعنا في هذا المكان المبارك. نسأل الله أن يجعل هذا المجلس مجلس علم وبركة وسعة علم. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشى ونفس لا تشبع ودعاء لا يستجاب له. اللهم يا معلم آدم علمنا، يا مفهم سليمان فهمنا، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الحمد لله الله ولي مهبر அருள். ஏற்கனவே நாம் நமது ஐந்து வகுப்புகளின் ஊடாக இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பயானு ஃபவ்த் இல்மி ஸலஃப் அலா இல்மி அல்-கலஃப் என்ற நூலை படித்து அதிலிருந்து ஒரு சில பல பயன்களை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அதிலே பெற்று நாங்கள் முக்கியமான பயன்தான் நாம் கற்கக்கூடிய கல்வியை பயன்படுத்த வேண்டும், அதனை கொண்டு அமல் செய்ய வேண்டும். அதே போல குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்த முக்கியமான ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மின் இல்மி லா யன்ஃபா வகல்பி லா யக்ஷா வநஃப்ஸி லா தஷ்பா வதுஆ லா யஸ்தஜாபு லஹ் என்ற இந்த துஆவை நாம் ஓத வேண்டும் என்பதுதான் அங்கு நாங்கள் படித்த முக்கியமான ஒரு விடயம். அதே போல சலஃபுகளுடைய அறிவுக்கு முன்னால் நமது அறிவு, நாம் எவ்வளவுதான் பெரும் விளக்கங்கள் சொன்னாலும், எவ்வளவுதான் பக்க கணக்கிலே நூல்களை எழுதினாலும் ஆய்வுகளை வெளியிட்டாலும், அவர்களுடைய அறிவுக்கு முன்னால் நம்மால் ஈடுகொடுக்க முடியாது என்ற எண்ணம் எங்களுக்கு இருக்க வேண்டும். நாங்கள் சிறிது அதிகமாக பேசிவிட்டோம் அல்லது அதிகமாக ஆய்வு செய்து விட்டோம் எழுதிவிட்டோம் என்பதற்காக அவர்களுடைய சுருக்கமான அந்த வார்த்தைகளுக்கு முன்னால் நாங்கள் பெரியவர்கள் என்ற எண்ணம் எங்களுக்கு ஒருபோதும் வந்துவிடக்கூடாது என்ற முக்கியமான பல விடயங்களை பார்த்தோம். எனவே இன்றைய வகுப்புக்கு நுழைவதற்கு முன்னால் நாம் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டது போல எங்களுடன் ஷேக் கலாநிதி ரஷாத் முகமது சலீம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் சவுதி அரேபியாவிலே மன்னர் சவுத் பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக மார்க்க கல்வியை கற்று அங்கு அவருடைய கலைமானி படிப்பு, முதுமானி படிப்பு, அதே போன்று கலாநிதி படிப்பு அனைத்தையும் ஹதீஸ் துறையிலே அவர்கள் செய்திருக்கிறார்கள். தற்பொழுது இலங்கையிலே மிக பிரபலமான ஒரு அரபு கல்லூரி ஆண்கள் பெண்களுக்கான இரு அரபு கல்லூரிகளுக்கு அதிபராக அவர்கள் கடமையாற்றுகின்றார்கள். அவர்கள் உங்களுக்கு முன்னால் சில முக்கியமான கருத்துக்களை சொல்வதற்கு இருக்கிறார்கள். எனவே அதனை நாம் இப்பொழுது செய்திப்போம். அதனை தொடர்ந்து இன்ஷா அல்லா நாங்கள் நமது வகுப்புக்குள் நுழையலாம். ஷேக்னா الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، شيخ شغل فيديو. نعم، فيديو تحتاج. لابد. طيب، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيطيب لي في بداية الحلقة الثانية من سلسلة مدارسة كتب السلف أن أتقدم بأسماء آيات الشكر والتقدير الكبير
لزميلنا الحبيب الدكتور الشيخ عبد الله ويس، أصالة عن نفسي ونيابة عن أعضاء هذه المجموعة الميمونة على إبداعه ونشره طريقة السلف بين أوساط طلبة العلم التابعين للجالية التاملية. لا يخفى عليكم بأن الشيخ عبد الله كان سدا في طلب العلم، قلما يفوت الشيخ الدورات التدريبية والشرعية، وكان حريصا على نيل النكت والفوائد في داخل الجامعة وخارجها. عرفت ذلك إبان كنت معه في الجامعة. والجدير بالذكر بأن الشيخ حافل لكتاب الله ومتقن له، لذا فعل الجميع الجد والمثابرة في مشاركة هذا البرنامج على المداومة، كما قال عليه الصلاة والسلام: أفضل الأعمال أدومها. وكان رسول الله صلى الله عليه وسلم إذا عمل عملا أحب أن يداوم عليه، رواه ابن خزيمة. أخيرا أسأل الله عز وجل أن يرزقنا العلم النافع والعمل الصالح، كما أسأله سبحانه وتعالى التوفيق والسداد والإعانة، فإنه لا حول لنا ولا قوة إلا به سبحانه. إن குடும்பத்தில் இணைந்திருக்க கூடிய நண்பர்களுக்கு சில முக்கியமான தகவல்களை பதிவு செய்யலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதில் 4 செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன். அதில் முதலாவது என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணத்தினால் நாம் இந்த அதாவது சலஃபு சாலிஹீன்களுடைய கிதாபை ஒரு ஷேக் மூலமாக ஒரு ஷேக்கிடமிருந்து வாசிப்பதென்பது எங்களது இந்த இலங்கை போன்ற நாடுகளில் ஒரு புதிய விடயமாக அது இருக்கிறது. எனவே அந்த கிதாபுகளை நாம் வாசிக்கின்ற பொழுது அதில் பெறக்கூடிய விடயங்கள் என்ன, அதில் கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் என்னவென்பதை பற்றித்தான் நான் உங்களுக்கு இப்பொழுது சில செய்திகளை சொல்லப் போகிறேன். அதில் ஒன்று, அந்த சலஃபு சாலிஹீன்கள் அவர்களுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்கின்ற பொழுது அவர்கள் மற்றவர்களுடைய உள்ளங்களை நோவிக்கும் அளவுக்கு அவர்கள் அந்த கருத்துக்களை பரிமாற மாட்டார்கள். அது ஒரு முக்கியமான விடயம். நீங்கள் அதிகமாக சலஃபு சாலிஹீன் கிதாப் எடுத்து வாசிக்கக்குள்ள அவர்கள் மற்றவர்களுடைய மனதை நோவினை செய்யும்படி என்ன செய்ய மாட்டார்கள், கருத்துக்களை சொல்ல மாட்டார்கள், அழகான முறையிலே கருத்துக்களை சொல்லுவார்கள். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விடயம் என்னவென்று சொன்னால், அந்த சலஃபு சாலிஹீன்களுடைய கிதாபுகளை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது மாற்று கருத்து உள்ளவரை அவர்கள் எப்பொழுதும், குறிப்பாக மசாயில் ஃபிக்ஹியா இந்த விடயங்களில் மாற்று கருத்து உடையவரை எப்பொழுதும் வழிகேடர் என்று சொல்ல மாட்டார்கள். எங்களுக்கு மத்தியில இருப்பது போன்று என்னுடைய கருத்துக்கு மாற்றமாக ஒரு கருத்து சொல்லப்பட்டால் அவர் வழிகேடர் என்று நாம் தீர்ப்பு சொல்வது போன்று சலஃபு சாலிஹீன்களுடைய அந்த கிதாபுகள் அதை காணவே முடியாது. அதிகமாக அவர்கள் சொல்வதாக இருந்தால் ராஜிஹு இந்தி வல்மர்ஜு கதா இப்படித்தான் சொல்வார்கள். எனவே அவர் வழிகட்டவர் என்றெல்லாம் என்ன செய்ய மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள். இது இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம் என்னவென்று சொன்னால், நாம் சலஃபு சாலிஹீன்களுடைய கிதாபுகளை எந்த கிதாபை வாசிக்கின்ற பொழுதும் அவர்கள் அந்த கருத்து வேற்றுமைகள் இருந்தால் கருத்து வேற்றுமைகள் இரண்டையும் சொல்லுவார்கள். தன்னுடைய கருத்தையும் சொல்லி முகாலிஃபுடைய கருத்தையும் சொல்லுவார்கள். எங்களை போன்று எங்களை சிலரை போன்று தேவையான கருத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு மாற்று கருத்தை சொல்லாமல் விடமாட்டார்கள். இது மூன்றாவது விடயம். நான்காவது விடயம் என்னவென்று சொன்னால், இந்த கிதாபுகளை நாம் படிக்கின்ற பொழுது அதனை நாம் ஏற்கனவே ஒரு தடவை வாசித்து கொண்டு வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அதே போன்று இதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், இதில் வாசிக்கப்படக்கூடிய விடயங்களில் எங்களுக்கு எல்லாமே பிரயோசனம்தான். இருந்தாலும் சில விடயங்கள் மிக முக்கியமானதாக இருக்கும், அவைகளை நாம் பதிவு செய்ய வேண்டும்.
ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ் நடத்துவதற்கு ஒரு பயான் செய்கின்ற பொழுது இந்த தகவல்கள் தேவைப்படும் அந்த சந்தர்ப்பத்தில் அதை தேடி கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருக்கும். எனவே அதை நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு ஏட்டில் ஒரு ஒரு ஏதாவது ஒரு கோப்பி ஒன்றில் ஒரு நோட் ஒன்றில் அதனை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதனால் தான் எங்களுக்கு தெரியும் இபுன் ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு கிதாப் ஒன்று எழுதியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் சையதுல் ஹாத்திர் என்று சொல்லும். அவருடைய எண்ணத்தில் தோன்றக்கூடிய விடயங்களை அவர் பதிவு செய்தார். பதிவு செய்து செய்து வந்து அவைகள் அனைத்தையும் சேர்த்து ஒரு கிதாபாக என்ன செய்தார், வெளியிட்டார். அதனால தான் அந்த கிதாபில் நீங்கள் பார்ப்பீங்க என்னன்னு சொன்னால் தலைப்புகள் நிறைய வித்தியாசமானதாக இருக்கும். எனவே அவருக்கு என்ன சிந்தனைகள் வருகிறதோ அதை என்ன செய்வார், பதிவு செய்து வைப்பார். அதனால தான் சொல்வார்கள் அல் இல்மு சைதுன் வல் கிதாபத்து கைதுஹு என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்கக்கூடிய இந்த கிதாபுகளில் இருந்து பெறக்கூடிய அந்த ஃபவாயிதுகளை நுக்கத்துகளை நாம் பதிவு செய்து பின்னால உள்ளவர்களுக்கும் அதனை ஏற்றி வைப்பதற்கு எங்களுக்கு இலக்குவாக அமையும். எனவே ஒவ்வொரு கிதாபு முடிகின்ற பொழுதும் மை யுஃரிஜு லனா ஃபவாயித குல்லி கிதாபின் பிஇக்திசார் ஃபீ நிஹாயத்தில் மதாஃப் என்று யார் எங்களுக்கு இந்த ஒவ்வொரு கிதாபும் முடிவடைகின்ற பொழுது அதனுடைய முடிவில் பிரயோசனங்கள் இந்த கிதாபிலிருந்து இந்த மாதிரி பிரயோசனங்கள் நாம் அடைந்திருக்கின்றோம் என்று யாராவது எழுதி தருவார் என்று சொன்னால் அவருக்கு ஜஸாஅல்லாஹு கைரன். எல்லாரும் எழுதலாம். எனவே அப்படி எழுதப்பட்டு ஒன்று சேர்க்கப்பட்டால் அவைகளை சேர்த்து நாம் என்ன செய்யலாம், ஒரு கிதாபாக கூட வெளியிடலாம் உங்களுடைய பெயர்களையும் போட்டு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஷேக் அப்துல்லா டாக்டர் அப்துல்லா அவர்களுக்கு ஆயுளை அவருக்கு நீடித்து அல்லாஹ் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட அந்த புதிய புதிய அதாவது முறைகளை சலஃபு சாலிஹின் முறைகளை எங்களுடைய ஜாலியாத்துக்கு மத்தியிலே பரப்பி மக்களுக்கு மத்தியிலே சரியான கொள்கையில் மக்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கிதாபுகளை அவர் எங்களுக்கு போட்டு நடத்துகின்றார். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவருக்கும் எங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். ஆஃபிரு தஅவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. جزاك الله خيرا بارك الله فيك شيخنا على هذه الفوائد والدرر الثمينه இதல சொல்லப்பட்ட கருத்துக்களை என்றளவு நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்விலேயே கடைபிடிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நாம் ஏற்கனவே முதலாவது வகுப்பிலே யார் யார் இந்த வகுப்பிலே என்ன பயன்களை நீங்கள் அடைந்தீர்கள், பெற்ற ஃபவாயிதுகள் என்ன என்ற விடயங்களை எங்களது குடும்பத்திலே அனுப்பி வைக்குமாறு கேட்டிருந்தோம். ஒரு சிலர் அனுப்பி வைத்திருந்தார்கள், ஆனாலும் அது போதாது என்றளவு நாம் என்ன செய்ய வேண்டும், நமது கையெழுத்திலே எழுதியிருந்தால் கூட பிரச்சனையிலே அதனை நாம் குடும்பத்திலே அனுப்பினால் அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும், மற்றவர்களுக்கு ஒரு உற்சாகமாக அமையும் அவர்கள் எழுதிய கருத்துக்களை அனுப்பி வைப்பதற்கு. இல்லாவிட்டால் நாங்கள் இந்த வகுப்புகளிலே கலந்து கொள்வதிலே எங்களுக்கு பயன் இருக்கும், ஆனால் போதிய அளவு பயனை நம்ம அடைய முடியாது. இன்னும் சில நாட்கள் சென்றதன் பின்னால் இந்த இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி ஒரு நூலை வாசித்தோம் என்பது மாத்திரம்தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆனால் அதிலே என்ன பயன் எங்களுக்கு கிடைத்தது என்பது மறந்து போயும். எனவே கட்டாயம் நாங்கள் அந்த நூலிலே படித்தது போல கற்ற கல்வியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் அதனை பதிய வேண்டும், பதிவதை நாம் அமல் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், கட்டாயம் நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதனை நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களிலே என்ன செய்யலாம், எங்களுக்கு மொழிபெயர்த்து வெளியிடலாம், வரமொழியிலே அறிஞர்கள் இருக்கக்கூடிய மௌலவிமார்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களிலே நாங்கள் பகிரலாம். இப்படி பல பல வழிகளில் நாம் என்ன செய்யலாம், இந்த அறிவை நாம் மக்களுக்கு மத்தியிலே பரப்ப முடியும். எனவே அது கட்டாயமான ஒரு விடயம், இல்லாவிட்டால் அதிலே பரக்கத்து இருக்க மாட்டாது, அதிலே பரக்கத்து இருக்க மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக தற்பொழுது நாம் இந்த நூலுக்குள் வருவோம். இந்த இன்றைய நமது நூல் அகீதா சம்பந்தமான ஒரு நூல். அதனுடைய நூலுடைய பெயர் என்ன, அகீதத்து அஸ்ஸலஃப் வ அஸ்ஹாபுல் ஹதீஸ். அகீதத்து அஸ்ஸலஃப் வ அஸ்ஹாபுல் ஹதீஸ் என்பதுதான் அந்த நூலுடைய பெயர். அதே போல அல்லது இன்னும் ஒரு பெயரும் அதுக்கு சொல்லப்படுகிறது, அர் ரிசாலத்து ஃபி இஃதிகாதி அஹ்லி சுன்னதி வ அஸ்ஹாபுல் ஹதீஸ் வல் அய்மா என்ற பெயரும் அதுக்கு இருக்கு. ஆனால் முஅல்லிஃப் எந்த பெயரை தேர்ந்தெடுத்தார் என்று எந்த விதமான ஆதாரமும் போதிய ஆதாரங்கள் இல்லை. சில கையெழுத்து பிரதிகளிலே உள்ள பெயர்கள் தான் இந்த பெயர்கள்.
مؤلف இந்த நூலுக்கு ஒரு பெயர் வைத்ததாக அவர் குறிப்பிடவில்லை. அவருடைய பெயர் என்ன? அபு உஸ்மான் இஸ்மாயில் இப்னு அப்துல் ரஹ்மான் அஸ்ஸாபூரி. அபு உஸ்மான் அஸ்ஸாபூரி என்று சுருக்கமாக சொல்வார்கள். எங்கள் எல்லோருக்கும் அதிகமானவர்களுக்கு பரிச்சயமான சாபூரி யாரு? சஃபத்து தஃபாசி எழுதிய ஷேக் சாபூரியை தான் எங்களுக்கு தெரியும். ரஹமஹுல்லாஹ், அவரைத்தான் எல்லோருக்கும் தெரியும், அதிகமானவர்களுக்கு தெரியும். ஆனால் இமாம் சாபூரி முக்கியமான ஒரு சலஃப் மன்ஹஜை சேர்ந்த ஒரு அறிஞர். அவர் சலஃப் இல்லாவிட்டாலும், சலஃபுடைய காலத்திலே வாழாவிட்டாலும், அந்த மன்ஹஜை ஏற்றுக்கொண்ட அதனை மக்களுக்கு மத்தியிலே போதித்த ஒரு முக்கியமான ஒரு அறிஞர். அவர் ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிலே பிறந்து 5வது நூற்றாண்டிலே மரணிக்கிறார். 373 பிறந்து 449 மரணிக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். எல்லாம் சுருக்கமாக சொல்லிவிட்டு சொல்கிறேன். அப்ப இவருடைய விசேஷம், இவருடைய நூலை நாங்கள் தெரிவு செய்வதற்கான பல காரணங்கள் இருக்கின்றன. இவர் சலஃபுடைய காலத்தில் வாழாவிட்டாலும் இவருடைய நூலை நாம் தெரிவு செய்வதற்கான காரணம் என்று சொன்னால், இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மசலாவுக்கும், அகீதாவுடைய ஒவ்வொரு அம்சத்துக்கும் சலஃபுகளுடைய கருத்துக்களை சனதோடு நமக்கு முன்வைத்திருக்கிறார். அதுவும் அவருடைய சொந்த சனது. என்ன சொல்லுவோம் நாங்க, இது மரஜி அஸ்லி. மரஜி வராஜி அஸ்லியா, வராஜி ஃபர்ஐயாவுக்கு எங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மராஜி அஸ்லியா அல்லது மசாதிர் அஸ்லியான்னு சொன்னால் அவருடைய சொந்த சனதை கொண்டு ஹதீஸ்களை ஆசார்களை அறிவித்தால் அதனை மசாதிர் அஸ்லியா என்பதாக நாங்கள் சொல்லுவோம். அப்படி இல்லாமல் வேறொரு நூலிலே உள்ள சனதுகளை வைத்து எங்களுக்கு நூலை தொகுத்து தந்தால் அதை நாங்கள் மசாதிர் ஃபர்ஐயா, உதாரணமாக இப்னு கஸீர். இப்னு கஸீர் அவர் இமாம் அஹ்மதுடைய சனதை கொண்டு வந்து எங்களுக்கு ஹதீஸ்களை சொல்லுவார். உதாரணத்துக்கு வேற நூல்களுடைய இமாம் தபரி அது போன்ற நூல்களுடைய சனதுகளை கொண்டு வந்து அந்த ஹதீஸை, அந்த ஆசார்களை சொல்லுவார்கள். எனவே அது மசாதிர் அஸ்லியா அல்ல. எனவே நாம் பொதுவாக இன்று பார்க்கிறோம், சிலாக்கள் என்ன செய்வார்கள்னா, ஒரு ஹதீஸை சொன்னால், ஒரு ஹதீஸை கூறினால் அது எங்க வருதுன்னு கேட்டால் ரியாது சாலிஹீன் அல்லது மிஷ்காத் இப்படி ஏதாவது ஒன்றை சொல்லுவார்கள். இப்படி ஏதாவது ஒன்றை அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அது சரியான முறை அல்ல. சொல்வது தவறு கிடையாது, ஆனால் அது சரியான முறை அல்ல. ஆதாரம் சொல்வதாக இருந்தால், ஹதீஸ்களுக்கோ ஆசார்களுக்கோ நாம் ஆதாரம் சொல்வதாக இருந்தால், அதனை நாம் அந்த முஅல்லிஃப், எந்த முஅல்லிஃப் தனது சொந்த சனதை வைத்து ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறாரோ அல்லது ஆதாரங்களை அறிவித்திருக்கிறாரோ அதனைத்தான் குறிப்பிடுவேன். ரைட், இது முக்கியமான விடை. அடுத்ததாக நாம் இமாம் சாபூரி அவர்களை பொறுத்தவரையில், அவர் மிக முக்கியமான ஒரு அறிஞர். குராசானை சேர்ந்த ஈரான் பகுதி தான் அந்த குராசான். அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு முக்கியமான அறிஞர். என்ன, எப்படி முக்கியமான அறிஞர்? ஷேஹுல் இஸ்லாம். என்ன, அவருக்கு ஷேஹுல் இஸ்லாம் என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு மிக பிரபலமான ஒரு அறிஞர். அவர் வந்து ஷாபி மதுகபைச் சேர்ந்த ஒரு அறிஞர். அது முக்கியமான ஒரு இலங்கையை பொறுத்தவரையிலே அவர் ஷாபி மதுகபைச் சேர்ந்த ஒரு அறிஞர் என்பது எங்களுக்கு முக்கியமான ஒரு தகவல். தபக்காத்து ஷாஃபியாவிலே அவருடைய பெயர் வருகிறது. வேற எந்த மதகுடைய தபக்காக்களிலும் அவருடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை என்பது இதற்கு முக்கியமான ஒரு சான்றாக இருக்கின்றது. அப்ப இவர்களை பற்றி பல அறிஞர்களும் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான சில கருத்துக்களை மாத்திரம் நாங்கள் பார்ப்போம். தர்ஜுமத்துல் முஅல்லிஃப் பகுதியிலே நீங்கள் போனால் அதிலே உங்களுக்கு பார்க்க முடியும். சனாஉல் உலமா யாலைஹி, சனாஉல் உலமா யாலைஹி என்பதில் நீங்கள் போனால் இந்த அறிஞருடைய சிறப்பம்சத்தை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டும், இவ்வளவு முக்கியமான ஒரு அறிஞரை நீண்ட காலமாக நாங்கள் தெரியாமல் இருந்தால் அது எவ்வளவு ஒரு பெரிய கைசேதம். இதுதான் நவீன காலத்தில் உள்ள நூல்களை மாத்திர நாங்கள் படிப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய முக்கியமான விளைவு. அப்ப அவர்களை பற்றி இமாம் பைஹக்கி ரஹ்மஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இமாம் பைஹக்கி ரஹ்மஹுல்லா அவர்களும் இந்த இமாம் அவர்களும் ஒரே காலத்திலே வாழ்ந்த அறிஞர்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இன்னஹு இமாமுல் முஸ்லிமீன் ஹக்கன் வ ஷைஹுல் இஸ்லாம் யஸ்துகன் வ அஹ்லு அஸ்ரிஹி குல்லுஹும் முதஈனூன லிஉலுவி ஷஅனிஹி ஃபி தீன் வஸ்ஸியாதா வ ஹுஸ்னில் இஅதிகாதி வ கஸ்ரத்தில் இல்மி வ லுஸூமி தரீகத்தி ஸலம்.
அப்ப எனவே அவரை பற்றி இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவ்வளவு பெரும் போலை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக என்ன, இமாம் அபு அப்துல்லா மாலிகி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அபு அஸ்மான் அஸ்ஸாபூரி மிம்மன் ஷஹிதத் லஹு அயானு ரிஜாலி பில் கமாலி ஃபில் ஹஃப்ஸ் வத்தஃப்ஸீர் வகைரிஹி, இன்னும் பல கருத்துக்கள் பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இமாம் அப்துல் அசீஸ் கித்தானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், كان الصابوني شيخا ما رايت في معناه زهدا وعلما كان يحفظ من كل فن لا يقعد به شيء وكان يحفظ القران وتفسيره من كتب كثيره وكان من حفاظ الحديث وكان مقدما في الوعظ والادب وغير ذلك من العلوم فاور بيريو المفسر بيريو حفاظ الحديث وكبار المحدثه اور اور محدث عليه بقول நல்ல பண்புகள் தாழ்வு பணிவு பண்பாடுகளிலும் அறிவிலும் மிகச் சிறந்து விளங்கினார்கள் என்பதை எங்களுக்கு அது மாத்திரமல்ல முக்கத்தவன் ஃபில் வஅது வல் அதப், அவருடைய உபதேசம் அவர் உபதேசம் செய்வதிலும் மிக முக்கியமான ஒருவராக சிறந்த ஒரு பேச்சாளராக அவர் இருந்தார் என்பதையும் குறிப்பிடுகிறார். இமாம் ஜஹாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார், கான ஷைக குராசான ஃபி ஜமானிஹி, குராசானுடைய அந்த காலத்துல பெரிய தலைவர் அவர்தான். கான மின் அய்மத்தில் அசர் என்று இன்னும் ஒரு இடத்துல அவர்கள் சொல்கிறார்கள். تاج الدين السبكي رحمه الله عليه وسلم كان مجمعا على دينه وسيادته وعلمه لا يختلف أحد عليه أحد من الفرق يلا فريبين أرغلو أور أور أي يتو كول لرد أرغل إبن تيمية رحمه الله أرغلو إبن قيم رحمه الله أرغلو إبن أولي كارت تكري پلا إدن غلي تربز پلا نوك كري لأ أرغل تشكوري لكرا أرغل يبني شلو أرغل يقول شيخ الإسلام شيخ الإسلام إبن تيمية أرغل இமாம் அபு இமாம் அபு உஸ்மான் அஸ்ஸாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்து ஷேகுல் இஸ்லாம் என்று விரிப்பார்கள். அந்த அளவுக்கு பெரியோரு அறிஞர். அதே போல இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இமாம் அஹ்லில் ஹதீஸ் வல் ஃபிக்ஹ் வத் தஸவுஃப் ஃபி வக்தி என்பதாக வர்ணித்திருக்கிறார். இந்த இடத்துல தஸவுஃப்னு சொன்னா நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், ஸுஹுத் உலகப்பற்ற தன்மை. இவ்வாறு பல சிறப்புகளை நாங்கள் அவரை பற்றி காண முடியும். எனவே அவர்கள் 449 அவர்கள் மரணித்தார்கள் அவர்கள் மரணித்தார்கள் என்பதை நாங்கள் சுருக்கமாக பார்க்க முடியும். அடுத்ததாக அவருடைய இந்த நூலை நாங்கள் தெரிவு செய்வதற்கான காரணம், தெரிவு செய்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், சுருக்கமான ஒரு நூல், எப்படி சுருக்கமான ஒரு நூல், அதே போல அது மாத்திரமின்றி சுருக்கமான நூல் பழகிக்குதான். ஆனா இந்த நூல் ஏன் தெரிவு செய்தோம் என்றால், அகீதாவுடைய முக்கியமான அம்சங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி சுருக்கமாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நூல். அதே நேரத்தில் அதனை தனது வார்த்தைகள் மூலமாக மாத்திரம் முன்வைக்காமல் தனது கருத்துக்கு சாதகமான ஹதீஸுகள் குர்ஆன் வசனங்கள் அதே போன்று சலஃபு சாலிஹீன்களுடைய கூற்றுக்களை என்ன சனதுகளோடு அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த நூலுடைய முக்கியமான சிறப்பம்சமாக இருக்கின்றது, முக்கியமான சிறப்பம்சமாக இருக்கின்றது. ரைட், ஷேக் இஷ்வாக் தஃபல். ஐயோ நாம் உஸ்தாஸ் மாக்கும் அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல ஆக்கிபத்து லில் முத்தகீன் ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா அக்ரமி ஹபிபத்தி صحبي أجمعين. بسم الله الرحمن الرحيم. رب يسر وأعن بفضلك ورحمتك. قال أخبرنا قاضي القضاة بدمشق نظام الدين عمر بن إبراهيم بن محمد بن مفلح الصالح الحنبلي إجازة المشافهة. قال أخبرنا الحافظ تقبل دي نعم واسي تقول لي ربا دي إند بطات كان إند نول كان سند إند نول يار كي پر إردين هارو அவருடைய அவரு அவருக்கும் அவருடைய இந்த நூலுடைய ஆசிரியர் அபு உஸ்மான் சாமூரிக்கும் இடையில் உள்ள சரதைத்தான் இப்பொழுது நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் ஒரு நூலுக்கு இவ்வாறு சரது இருப்பது அந்த நூல் ஆதாரபூர்வமானது, உண்மையிலே அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறார் என்பதற்கான முக்கியமான ஒரு சான்று. எனவே இது நாங்கள் இது என்ன சும்மா அக்பர் நான் நிறைய இருந்து யோசிக்க கூடாது, இது முக்கியமான ஒரு எங்களுக்கு ஒரு ஆதாரம். இந்த நூல் ஆசிரியர் மூலமாக உண்மையிலே எழுதப்பட்டது என்பதற்கு உரிய ஆதாரம் தான் இது. போதல். قال أخبرنا الحافظ أبو عبد الله محمد بن عبد الله بن أحمد بن المحب المقدسي إجازة إن لم يكن سماعا. قال أخبرنا الشيخان جمال الدين عبد الرحمن بن أحمد بن عمر بن شكر
وأبو عبد الله محمد المحب عبد الله بن أحمد بن محمد المقدسيين. قال الأول: أخبرنا إسماعيل بن أحمد بن حسين بن محمد العراقي سماعا. قال: أخبرنا أبو الفتح عبد الله بن أحمد الخرقي إجازة. وقال الثاني: قال أخبرنا أحمد بن عبد الدائم. وقال: أخبرنا المحدث تاج الدين محمد بن حافظ عماد الدين إسماعيل بن محمد بن بردس البعلي في كتابه. قال: أخبرنا أبو عبد الله محمد بن إسماعيل بن خباز شفاها. قال: أخبرنا أحمد بن عبد الدائم إجازة إن لم يكن سماعا. قال: أخبرنا الحافظ عبد الغني بن محمد عبد الغني بن عبد الواحد بن علي بن سرور المقدسي. قال أخبرنا الخرقي سماعا. قال: أخبرنا أبو بكر عبد الرحمن بن إسماعيل الصابوني. قال: حدثنا والدي شيخ الإسلام أبو عثمان إسماعيل بن عبد الرحمن فذكره. قال: أخبرنا قاضي القضاة عز الدين عبد الرحيم بن محمد بن الفرات الحنفي إجازة مشافهة. قال: أخبرنا محمود بن خليفة بن محمد بن خلف المنجبي إجازة. قال: أخبرنا الجمال عبد الرحمن بن أحمد بن عمر بن شكر بسنده. قال: الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، وصلى الله على محمد وآله وصحبه أجمعين، أما بعد. خير. أوكي. إذا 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 ஹதீஸ் கலையுடன் சம்பந்தப்பட்ட எவ்வளவோ விளக்கங்கள் இது, அது ஒவ்வொரு டைம் அதில் சொல்றதுக்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு இது அடுத்த சில நேரம் நீங்க பார்த்திருப்பீங்க, சில ஆக்களை புதுசாக இருக்கலாம். அண்ணா என்று வரக்கூடிய இடத்துல ஷேக் இஷ்வாக் அவர்கள் அக்பரனா என்பதாக வாசித்தார்கள். அப்ப அக்பரனா என்பதை சுருக்கமாக எழுதுவதுதான் அண்ணா என்று எழுதுவது. இப்படி சனதுகளிலே அண்ணா என்று எழுதினால் அக்பரனா என்பதை குறிக்கும். சனான்னு போட்டால் ஹத்தசனா, ஹத்தசனா என்பதை குறிக்கும். அது ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் உள்ளது. ஆசிரியர் வாசிக்காத்தான் ஹத்தசனா, ஆசிரியர் இன்னொருத்தர் வாசித்தது கேட்டு அஸ்மரணா, இப்படி பல்வேறு வித்தியாசங்கள் அதுல காணப்படுகிறது. அதே போல இஜாசா சமா இப்படி கிதாப் முகாத்தபா உஷாஃபா இப்படி பல்வேறு விதமான கலைகள் அதுல இருக்கின்றன. அதே போல இறுதியாக வந்த ஹத்தசனா அக்பரன் ஜமால் அப்துல் ரஹ்மான் அப்துல் அஹமது பின் உமர் பின் ஷக்கர் பிசனதிஹி. ஷக்கர்னு சொன்னா ஷக்கர் என்ற அந்த அல் ஜமால் அப்துல் ரஹ்மான் என்ற அந்த அவருடைய பெயர் வந்து இதுக்கு முன்னால இந்த சனதுல வந்தீங்க, நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா வந்தீங்க. அதுக்கு பின்னால இந்த முவல்லிஃப் வரைக்கும் அவர் அந்த சனதை சொல்லுகிறார். அதனால இந்த இடத்துல பிசனதிஹி என்று சுருக்கி கொண்டார். பிசனதிஹி என்று சொன்னால் மேலே அந்த பேருக்கு கடைசியாக வந்த பேருக்கு பின்னால என்ன சனது வந்துச்சோ அந்த சனதை போட்டு நாங்க வாங்கிக்கோம் இல்லைங்களா. அப்ப இப்படி பல்வேறு விதமான விளக்கங்கள் அதுல இருக்கு. இப்பதான் எங்களை முவல்லிஃப் அபு உஸ்மான் சாபூனியுடைய கருத்து இப்பொழுதுதான் வருது. கால இந்த இடத்துல காலன்னு சொன்னால் என்ன, கால அபு உஸ்மான் அஸ்ஸாபூனி, கால அபு உஸ்மான் அஸ்ஸாபூனி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முன்னால் அவரத்துல வரல, மேல வந்து அதனாலதான் பிசனதிஹின்னு போட்டீங்க. ரைட். இது வந்து ஹதீஸ் கலை ஆய்வு செய்யக்கூடியவர்களுக்கு ஜரஹவத் தாஜீன், அதே போல அறிவிப்பாளர் வரிசை ஐலாலுல் ஹதீஸ் தஹ்ரீஜுல் ஹதீஸ் இதுல ஈடுபடக்கூடியவர்களுக்கு முக்கியமான பிரயோகங்கள் தான் இந்த பிசனதிஹி அக்பரனா இஜாசா முஷாபா என்பதெல்லாம் முக்கியமான பிரயோகங்கள். ரைட். அது மேலதிக தகவல். இப்பொழுது நாங்கள் விஷயத்துக்கு வரும். ஆசிரியருடைய நூல் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆக்கிபத்து லில்முத்தகீன் வஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வஆலிஹி வஸஹ்பி அஜ்மயீன். ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டோம், ஏற்கனவே நாங்கள் பார்த்து விட்டோம். எனவே பொதுவாக சிலாருக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு புத்தகத்தை விரிவுரை செய்யும் பொழுதும் புத்தகங்களுக்கு சரவை செய்யும் பொழுதும் இந்த அல்ஹம்துலில்லாக்கும் சலவாத்துக்கும் என்ன செய்வாங்க, விளக்கங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அது அவசியம், மற்றொரு விளக்கம். ஒரு புத்தகத்துக்கு சொன்னால் போதுமானது. எங்கள்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரே கூட்டமாக இருந்தால், ஒரே ஆட்களாக இருந்தால், ஒரு முறை அவர்களுக்கு ஒரு நூலிலே வரக்கூடிய ஹம்து சலவாத்தை பற்றி தெளிவுபடுத்தினால் போதுமானது. அதற்கு பின்னால் அதுக்கு கற்கக்கூடிய எல்லா நூல்களுக்குமே அந்த விளக்கத்தை திரும்ப திரும்ப சொல்றதுல அர்த்தம் இல்லை. அந்த வழிமுறையை நாங்கள் தவிர்க்க வேண்டும். அந்த முறை வழிமுறையை நாங்கள் தவிர்க்க வேண்டும். ஒரு நூல் எழுதினாலும் கூட அப்படித்தான். ஒரு ஒரு நூல்ல நாங்கள் ஹம்து சலவாத்துக்கு விளக்கத்தை சொல்லியிருந்தால் நாம் என்ன செய்யலாம், இன்னொரு நூல் தொகுக்கும் பொழுது ஏற்கனவே இந்த நூலிலே இதுக்கான விளக்கங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லலாம். அல்லது சுருக்கமாக சொல்லிவிட்டு விரிவாக இன்னொரு இடத்தை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். இல்லாவிட்டால் எல்லோரும் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றதுல நேரம் இதாக அதிகமாக போகும், தேவையான விஷயங்களை சொல்ல முடியாமல் போய்விடலாம். எனவே இது முக்கியமான ஒரு விஷயம்.
நாம் ஒரு புத்தகத்தை விரிவுரை செய்யும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் முக்கியமான ஒரு அணுகுமுறை. ஹை தோபர் அஹ்சன் அல்லாஹு அலைக்கும். فقال المصنف رحمه الله فإني لما وردت مدة برستان وبلاد جيلان متوجها إلى بيت الله الحرام وزيارة قبر نبيه محمد صلى الله عليه وعلى آله وأصحابه الكرام سألني إخواني في الدين أن أجب. تفضل. இது இதுல வந்து முக்கியமான பல விடயங்கள் இருக்கின்றன. முக்கியமான பல விடயங்கள் இருக்கின்றன இந்த சின்ன பகுதியில. فإني لما وردت آمد آمد ஆனா இது பிழை, பிழையாக எழுதப்பட்டு யாமித் என்பதல்ல ஆமுல் என்பதாகத்தான் வர வேண்டும். ஆமுல் என்பதாகத்தான் வர வேண்டும். ஏனென்றால் தபரஸ்தான்ல உள்ளது வந்து ஆமுல் தான். ஆமுல் என்ற பிரதேசம் எங்க இருக்கிறது? தபரஸ்தான்ல இருக்கிறது. அப்ப எனவே ஆமித் என்று வருவது தவறு. அது ஒரு தவறு. பிழையாக எழுத்து பிழை இடம்பெற்றிருக்கிறது கைப்பிரதியில். இருந்தாலும் ஏன் அப்ப ஆமுல் எழுதாம ஆமிதம் எழுதினாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். எப்பொழுதும் நாங்கள் புத்தகங்களை தஹ்கீக் செய்யும் பொழுதும் எப்படி கைப்பிரதியிலே உள்ளதோ அதைத்தான் எழுத வேண்டுமே தவிர அதை நாங்கள் திருத்த போகக்கூடாது. அதை நாங்கள் திருத்த போகக்கூடாது. வேற பிரதிகளில் அதை திருத்தி சரியான ஆதாரங்கள் இருந்தாலே தவிர புத்தகத்தை ஆசிரியர் எவ்வாறு விரும்பினாரோ அப்படித்தான் வெளியிட வேண்டுமே தவிர நாங்கள் விரும்பின மாதிரி வெளியிட முடியாது. அது முக்கியமான விடயம். அப்ப தபரஸ்தான் என்று வந்திருப்பதால் அந்த இடத்துல வர வேண்டிய இது ஆமுல் என்பதுதான் வர வேண்டும். ஏதோ கைத்தவறு நடந்திருக்கிறது. ஆமுல் என்பது தபரஸ்தான் என்பது எங்க இருக்கிறது? ஈரானிலே வடபகுதியிலே இருக்கிறது. தற்போது ஈரானிலே வடபகுதியிலே அது காணப்படுகிறது, தபரஸ்தான் என்ற பகுதி. இந்த பகுதி தான் பல அறிஞர்கள் உருவாகிய ஒரு ஊர். இமாம் இப்னு ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அங்கிருந்தான் உருவாகினார்கள். அதே போல லாலிகா, இமாம் லாலிகா ரஹ்மத்துல்லா அவர்கள் எத்திகாதி ஹரிசுல்லா என்ற நூலை எழுதியவர், அவர்களும் அங்கிருந்துதான் அங்குதான் அவர்கள் தோன்றினார்கள். எனவே அந்த ஊர் வந்து பெரும் அறிஞர்களை உருவாக்கிய ஒரு முக்கியமான ஊர் ஆமுல் தபரஸ்தான். அடுத்ததாக ஒபிலாது ஜீலான். ஜீலான் என்று சொல்வது அதுக்கு பக்கத்துல உள்ள ஊர். ஜீலான் என்பது அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லா எங்களுக்கு தெரியும், அவருடைய ஊர். இந்த இதுக்கு வந்து இன்னொரு பெயர் இருக்கிறது, கீலான் அல்லது கைலான் என்று சொல்வார்கள். சலஃபுகள் அந்த பெயரைத்தான் பயன்படுத்துவார்கள். அதனால்தான் அப்துல் காதிர் அல் கைலானி என்பதாகவும் சொல்லப்படும். அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லா அவர்களுக்கு அப்துல் காதிர் கைலானி என்றும் சில பேரை சொல்லப்படும். எனவே அது வேற ஒருவர் அல்ல, அது ரெண்டு பேரும் ஒன்றுதான். இந்த பகுதிகளுக்கு வந்த பொழுது என்று அவர்கள் ஆரம்பித்து சொல்கிறார்கள். அடுத்தது முக்கியமான விடயம் என்ன? இதுல முத்தவஜ்ஜிஹன் இலா பைத்தில்லாஹில் ஹராம், ஹஜ் செய்யும் பொழுது, ஹஜ் செய்வதற்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது وزيارة قبر نبيه محمد صلى الله عليه وآله وأصحابه الكرام نبي அவருடைய قبرை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது என்பதான் சொல்றார். இந்த இடத்துல ஒரு கேள்வி, என்ன கேள்வி? அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய قبرை தரிசிப்பதற்கு பிரயாணம் செல்லலாமா? لا تشد الرحال إلا إلى ثلاثة مساجد. மூன்று பள்ளிகளுக்கு தான் நாங்கள் பிரயாணம் செய்து இபாதத்துக்காக நாங்கள் செல்ல முடியும். வேறு ஒரு இடத்துக்கும் புனிதப்படுத்துவதற்காக நாங்கள் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடாது. அப்ப எப்ப எப்படி இமாம் சாமுலி ரஹ்மத்துல்லா அவர்கள் ஜியாரத் கபர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொல்லலாம் என்ற ஒரு கேள்வி. அந்த அந்த சகோதரர்களே, ஜியாரத்துல் கபர், கபருக்காக வேண்டி நாங்கள் ஷத்துர் ரிஹால், சாதாரண கபர்களுக்கு செல்வதும் ரசூலுல்லாவுடைய கபருக்கு செல்வதும் வித்தியாசம். ரசூலுல்லாவுடைய கபருக்கும் ஏனைய கபர்களுக்கு இடையிலே வேறுபாடு காணப்படுகிறது. என்ன வேறுபாடு காணப்படுகிறது என்று சொன்னால், நபி அவர்களுடைய கபரை மாத்திரம் சந்திப்பதற்கு ஒரு மனிதனால் செல்ல முடியாது, சாத்தியம் இல்லை. ஒரு மூமினான ஒரு மனிதன், மார்க்க அறிவுள்ள ஒரு மனிதன் என்ன செய்ய மாட்டார்? ரசூலுல்லாஹ்வுடைய கபரை மாத்திரம் சந்திக்கும் நோக்கத்தில் செல்ல மாட்டார். ஏன்? பள்ளி வாயில், ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி வாயில் தான் அவருடைய கபரை விட முக்கியமானது. அவருடைய பள்ளி வாயில் கபரை விட மிக சிறப்பு வாய்ந்தது. எனவே மஸ்ஜிதை தரிசிக்க செல்லும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய கபரையும் தரிசிப்பதுதான் எல்லோருடைய ஒரு நோக்கமாக இருக்கும். எல்லோருடைய ஒரு மூமினான ஒரு மார்க்க அறிவுள்ள யாருமே வந்து அந்த ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலுடைய சிறப்பை தெரிந்த யாருமே ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலை தரிசித்து விட்டு அவர்களை தரிசிப்பதற்காகத்தான் செல்வார்களே தவிர கபரை மாத்திரம்தான் தரிசிக்க வேண்டும் என்று யாரும் செல்ல மாட்டார்கள். எனவே
رسول الله உடைய قبرை زياره செய்வதற்காக வேண்டி பிரயாணம் செல்வதா என்று சொல்வது தனியே அந்த قبرை மாத்திரம் தரிசிப்பதற்காக செல்வதல்ல رسول الله உடைய பள்ளி வாயிலை தரிசித்து விட்டு அதை தரிசிக்கும் நோக்கத்திலே செல்வது அதனை தரிசிக்கும் நோக்கத்திலே செல்வதை தான் இந்த இடத்திலே பேசப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்துகொள்ள வேண்டும் رسول الله உடைய قبرுக்கும் ஏனைய قبرுகளுக்கும் இடையில வித்தியாசம் இல்லை என்ன சிலாக்கள் சொல்வாங்க வந்து قبرுள்ள பள்ளி வாசல் قبرுள்ள உள்ள பள்ளி வாசல்கள் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள் மஸ்ஜித் நபவியில கபரிக்குதானே அப்படி என்பதாக சொல்வார் ஆனா மஸ்ஜித் நபவியும் ரசூல்லாவுடைய கபரையும் ஏனைய பள்ளிவாயில்களையும் ஏனைய கபர்களையும் நாங்கள் ஒன்றாக பார்க்க முடியாது ஏனென்றால் ரசூல்லாவுடைய கபரை நாங்கள் இடமாற்ற முடியாது ரசூல்லாவுடைய மஸ்ஜிதையும் இடமாற்ற முடியாது ரசூல்லாவுடைய கபரையும் இடமாற்ற முடியாது ரசூல்லாவுடைய கபரையும் இடமாற்ற முடியாது ஆனால் ஏனைய பள்ளிவாயில்களையும் இடமாற்றலாம் கபரையும் ஒன்றில் கபர இடமாற்றம் செய்யலாம் அல்லது பள்ளிவாயில் இடமாற்றம் செய்யலாம் அப்படி இடமாற்றம் செய்வதற்கு வாய்ப்பு இருந்தும் நீங்கள் ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி என்பதுதான் கேள்வி ஆனால் ரசூல்லாவுடைய கபருக்கு ரசூல்லாவுடைய பள்ளி வாயிலுக்கு அந்த சட்டம் பொருந்தாது ஏன் அந்த இடம் புனிதமானது ரசூல்லாவுடைய கபருடைய இடத்தை மாற்ற முடியாது நபிமார்கள் மௌத்தாகிய இடத்துலதான் அவங்களை அடக்கும் எனவே அது சாத்தியமல்ல அடுத்தது ஏனைய கபர்கள் போன்று ரசூல்லாவுடைய கபர்கள் வெளியிலே தெரிவதற்கான அமைப்பிலே அது இல்லை அதற்கு கபரை நெருங்கக்கூட முடியாது கபரை நெருங்கக்கூட முடியாது என்பதை நான் தனியாக ஒரு வீடியோவிலே தெளிவுபடுத்தியிருக்கிறேன் தேவையாளர்கள் அதனை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும் ரசூல்லாவுடைய கபர் அமைந்திருக்கக்கூடிய முறையும் ஏனைய பள்ளிவாயிலுடைய கபர்கள் அமைந்திருக்கக்கூடிய முறையும் ஒன்றல்ல அது பல்வேறு வித்தியாசங்கள் அதில் காணப்படுகிறது என்பதை அதிலே தெளிவாக நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் சுபபா ஷேக் அஸ்ஸலாமு அலைக்கும் قال المصنف رحمه الله سألني إخواني في الدين أن نجمع لهم فصولا في أصول الدين التي استمسك بها الذين مضوا من أئمة الدين وعلماء المسلمين والسلف الصالحين okay. سألني إخواني في الدين سألني إخواني في الدين إذن إذن الآن قرية قرية مريم أن سنة سلا نوتكل أرواه ذك كارنا சில மக்களுடைய கேள்வி சில மக்களுடைய கேள்வியின் மூலமாக பல்வேறு நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன அப்படி ஒரு தலைப்பையே நாங்கள் தெரிவு செய்யலாம் கேள்வியினால் தொகுக்கப்பட்ட நூல்கள் கேள்வி கேட்ட காரணத்தினால் தொகுக்கப்பட்ட நூல்கள் என்று திரட்டினால் அதே ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று வரும் அது ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று வரும் எங்களுக்கு தெரியும் இமாம் உபுசைமி ரஹ்மத்துல்லாஹி பல நூல்கள் வந்து அவர்களுக்கு வந்த கடிதங்களுக்கான பதிவுகள் கடிதங்களுக்கான பதிவுகள் தான் அவருடைய பல நூல்கள் அப்ப எனவே அல்லாஹ் தஆலா ஒரு ஆலிமிடத்திலே இருந்து நல்ல விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இடத்தில் அவர்களிடத்திலே நல்ல கேள்வியை கேட்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா உருவாக்குகிறார் அதே போல நாங்களும் என்ன செய்ய வேண்டும் நல்ல கேள்விகளை கேட்பதற்கு தாங்கக்கூடாது தேவையில்லாம கேள்வி கேட்கவும் தேவையில்லை தேவையான முக்கியமான கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டும் சிலவேளை எங்களுக்கு தெரியாமலும் நாங்கள் கேட்கலாம் சிலவேளை எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் மற்றவர்களுக்கு பிரயோசனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கேட்கலாம் மற்றவர்களுக்கு பிரயோசனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கேள்வி கேட்கலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹி கேள்வி கேட்டாங்க இல்லையா அவங்களுக்கு தெரியாம கேட்கல கேள்வி தெரிந்து கொண்டுதான் கேட்டார் எதற்காக மற்ற மக்களுக்கு அது படிப்பினி உதாரணமாக அவர்களுக்கு தகவல் போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டும் எனவே நல்ல சில பாருங்க அவர்களுடைய சில நண்பர்கள் கேட்ட அந்த கேள்வியினால் எங்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பின்னால் பயனளிக்கக்கூடிய ஒரு நூல் வெளிவந்திருக்கிறது அப்ப அந்த கேள்வி கேட்டவருக்கும் இந்த நன்மையை அமைத்து சேரும் இந்த ஆசிரியருக்கு எப்படி இந்த நன்மையை அமைத்து சேருமோ அதே போல அந்த கேள்வியை கேட்டவர்களுக்கு நன்மை சேருமா இல்லையா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் போய் சேரப்போகிறது எனவே நாமும் நமது நல்ல அழகான கேள்விகளின் மூலமாக மக்களுக்கு பயனுள்ள விடயங்களை அறிஞரிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்களும் அந்த நன்மையிலே பங்குதாரர்களாக நாங்கள் பாடலாம் எனவே இது முக்கியமான ஒரு விடயம் ஒரு சபையில சும்மா எதுவுமே அமைதியாக உட்கார்ந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரங்காடி போலாம் அதுக்கு நன்மை கிடைக்கும் ஆனா இது போல நல்ல விஷயங்களை நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் இன்னும் எங்களுடைய எங்களுக்கான நன்மை சதக்கத்து ஜாரியாவாக எந்த செலவும் இல்லை வாருங்க ஒரு கேள்வி என்றது பிரச்சனையா இல்லை எந்த செலவும் இல்லாம கேள்வி ஹாய் தஃபதல் அஹ்ஸன் அல்லாஹு அலைக்கும் ودعوا الناس إليها في كل حين ونهوا عما يضادها وينافيها جملة المؤمنين عما يضادها عما يضادها وينافيها عما يضادها ينافيها جملة المؤمنين المصدقين بسكون الياء
نعم تفضل. وينافيها جملة المؤمنين مصدقين المتقين. فوالوا في اتباعها وعادوا فيها وبدعوا وكفروا من اعتقد غيرها وأحرزوا لأنفسهم ولمن دعوهم إليها بركتها وخيرها وأفضوا إلى ما قدموه من ثواب اعتقادهم إلى ما قدموه من ثواب إلى ما قدموه من ثواب اعتقادهم لها واستمساكهم بها وإرشاد العباد إليها حملهم إياهم عليها فاستخرت الله استخرت الله تعالى وأثبت في هذا الجزء ما تيسر منها على سبيل الاختصار رجاء أن ينتفع به أولو الألباب والأبصار. الله سبحانه يحقق الظن ويزل علينا المن بالتوفيق والاستقامة على سبيل الرشد والحق بمنه وفضله. இதுல வந்து பாருங்க அஸ்ஹாபுல் ஹதீஸ் இதுல வந்து சலஃப் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்திக்கிறார். பல விஷயங்கள், இது முக்கியமான விஷயங்கள் என்ன? முதலாவது கேள்வி, சாலனி இஹ்வானி ஃபித்தீன் அன் அஜ்மா அலஹும் ஃபுசூலன் ஃபி உசூலிதீன். ஃபுசூலன் ஃபி உசூலிதீன், அப்ப உசூலுதீன் என்ற வார்த்தை பிரயோகம் அகீதாவுக்கு பயன்படுத்தப்படுகிறது என்பது எங்களுக்கு முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உசூலுத்தீன் என்ற வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தின லிஸ்ட்ல வந்து யார் வருவாங்க? இமாம் அபூ உஸ்மான் அஸ்ஸாபூரி ரஹ்மத்துல்லாஹ் நாலாம் நூற்றாண்டிலே பயன்படுத்தி இருக்கிறார். உசூலுத்தீன் என்ற வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துவதற்கு என்ன எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கின்றது. இது வேற அறிஞர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் இந்த நூல்களில் இருந்து பெறக்கூடிய படிப்பிலே எப்படி நாங்கள் ஒரு அறிஞருடைய நூல்களை நாங்கள் நூல்களில் இருந்து பயன்பெறுவது என்பதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். அப்ப இதுல என்ன உசூலுத்தீன், உசூலுத்தீன் என்ற பிரயோகம் அகீதாவுக்கு பயன்படுத்தலாம் என்பதை நாங்கள் இதிலிருந்து புரிய வேண்டும். இல்லாட்டி நான் சும்மா வாசிருப்போம் சூலம் சூழுத்தீன் அல்லது இதுல என்ன ஒரு விஷயம் இல்லைன்னு தான் நான் போவோம். சூழுத்தீன் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பின என்ன, நாங்கள் எடுக்க வேண்டிய நோட்ஸ் என்ன? உசூலுத்தீன் என்பது அகீதாவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வேர்ட். அது இமாம் அபூ உஸ்மான் சாபூரி அவர்கள் அவருடைய இந்த நூலிலே இந்த இத்தனையாம் பக்கத்திலே பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது முக்கியமான ஒரு பாயிண்ட். நினைச்சா அதுதான் நாங்கள் இதுல இருந்து பெற வேண்டிய முக்கியமான படிப்பினம். இல்லாட்டி இந்த மசாலாக்கள் எல்லாம் நாங்கள் எத்தனையோ கிதாபுல படிச்சுதான் நிற்கிறோம். தகவல் அப்ப நான் உசூலுத்தீன் ஹதி அகீதாவுக்கு சொன்னா இங்கிருந்து நாங்க நீங்க எடுத்தீங்கன்னு கேட்டா செல்லும் ரைட். அதொன்று அடுத்தது சலஃபு சாலஹீன். சலஃபு சாலஹீன் என்ற வார்த்தை பிரயோகம் என்ன? புதுசாக உருவாக்கின ஒரு விஷயம் அல்ல. அல்லது இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களோ அல்லது முஹம்மது அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்களோ உருவாக்கிய ஒரு வார்த்தை அல்ல. மாற்றமாக அது பல நூற்றாண்டுகளாக அறிஞர்களால் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகம் என்பதற்கு இதுல ஒரு ஆதாரமே. நினைச்சா இத மாதிரி நாங்க என்னென்ன சலஃபுகளுடைய நூல்களை வாசிக்கும் பொழுது வருகிறதோ அதெல்லாம் நாங்க எடுத்த எங்களுக்கு முக்கியமான ஆதாரங்கள் சான்றுகள். அடுத்ததாக ஒபத்தாவு தக்கத கைரகா அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்ப இதுக்கு மாற்றமான கருத்தை சொன்னால் சில வேளை அவர்கள் முகத்ததிகளாக மாறுவார். அவர்களை மிதவாதிகளாக அறிஞர்கள் சித்தரித்து கூறியிருக்கிறார். அல்லது ஒக்கப்பரும் இன்னும் சில கருத்துக்கள் இருக்கின்றன, அதற்கு மாற்றமா பேசினா அவரை காஃபிர்னு கூட சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இதுல அகீதாவில் உள்ள எல்லா விஷயங்களுமே ஒரே தரம் அல்ல என்பதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். அகீதாவில் உள்ள சிலாக்கள் அப்படித்தான் வழங்கி வச்சு, ஏன்னா அகீதாவில் உள்ள எல்லாமே அதுக்கு மாற்றமா என்னத்தையே பேசினாலும் குஃபுர் அப்படி அல்ல. மாற்றமாக சிலதுக்கு மாற்றமா பேசினா அவர் காத்ததே, இன்னும் சிலதுக்கு மாற்றமா பேசினா அவர் காஃபிர் ஆகுவாரு, இன்னும் சில இதுகளுக்கு பேசினா அது மக்ரூஹுண்ட அந்தஸ்துல வரும். இப்படி பல பல தராதரங்கள் இருக்கின்றன. எனவே அகீதாவுல அஹ்லுஸ்ஸுன்னாவுடைய அகீதாவுக்கு மாற்றமா ஒருத்தர் ஒரு கருத்து தெரிவித்துட்டாங்க, உடனே அவர் முத்ததி ஆக மாட்டாரு, உடனே காஃபிர் ஆக மாட்டாரு என்பதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இன்ஷால்லாஹ் பின்னால இன்ஷா வேற வேற நூல்கள்ல மிக தெளிவாக வரும். இந்த நூல்லையும் பின்னால அது எங்களுக்கு தெளிவாக வரும். அடுத்தது முக்கியமான விடயம் என்ன, அவர்கள் கேட்ட உடனே என்ன எங்கள்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நான் என்ன உடனே பதில் சொல்லவர்கள் அவசரப்படுது என்ன செஞ்சாங்க, ஃபஸ்தஹர்துல்லாஹ தஆலா அல்லாஹ்விடத்தில் இஸ்திஹாரா செய்தேன். இஸ்திஹாரா தொழுகை தொழுது துவா கேட்டார். கேட்டுவிட்டு என்ன இந்த நூலை தொகுத்திருக்கிறார்கள். எனவே இது என்ன எதனை காட்டுகிறது, ஏற்கனவே நாங்கள் படித்தோம் பயானு ஃபதுல் இல்மி ஸலஃப் அல் இல்மி ஸலஃப்ல என்ன, எப்பொழுதும் நாங்கள் எங்களது ஆற்றலின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் அல்லாஹுடைய ஆற்றலில் நம்பிக்கை வைத்திருக்கவே,
அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு அவசியம் என்பதிலே நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். எங்களுக்கு எவ்வளவுதான் ஆற்றல் அறிவு இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய முடியாது. எனவே அவர் இப்படி செய்ததன் காரணமாகத்தான் அல்லாஹாலா என்ன செய்திருக்கிறார், இந்த நூலை காலாகாலமாக மக்களால் வாசிக்கக்கூடிய ஒரு நூலாக அல்லாஹாலா வைத்திருக்கிறார். மாக்கானில்லாஹி பக்கி என்பதாக சொல்வார்கள். அல்லாஹுக்காக என்று எது செய்யப்பட்டதோ அது நிலைத்து நிற்கும். அடுத்ததாக வாஸ்பத்து ஜுஸ், இந்த நூலை வந்து அவர்கள் ஜுசு என்று சொன்னால் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் எழுதப்படக்கூடிய ஒரு கையேட்டுக்கு சொல்லப்படும். இது ஒரு கையேடு தான், பெரிய ஒரு நூல் அல்ல, 30-40 பக்கம் தான் அது கிட்டத்தட்ட. இது தஹ்கீக்குகள் உள்ளதன் காரணமாகத்தான் பல பக்கங்கள் போல எங்களுக்கு விளங்குகிறது. ஹதீஸுக்கு தஹ்ரீஜ் செஞ்சு வார்த்தைகளுக்கு விளக்கம், ஒவ்வொரு நுஸ்ஹாக்களுக்கு இடையில் உள்ள வித்தியாசம், இவைகளை செய்ததனால் இது எங்களுக்கு பெரிய நீண்ட நூல் போல விளங்கியதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு நீண்ட நூல் அல்ல, சுருக்கமான ஒரு நூல். அது அடுத்ததாக இப்பொழுது நூலுடைய தலைப்பிற்குள் ஆசிரியர் அவர்கள் செல்கிறார். قلت وبالله التوفيق أصحاب الحديث حفظ الله تعالى أحياءهم ورحم أمواتهم يشهدون لله تعالى بالوحدانية وللرسول صلى الله عليه وسلم بالرسالة والنبوة ويعرفون ربهم عز وجل. إذن هذا الشيخ منا أصحاب الحديث. أصحاب الحديث என்பது أهل السنة கலக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்பது எங்களுக்கு இதில் இருந்து எங்களுக்கு ஒரு ஆதாரம். இமாம் சாபூரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அபு உஸ்மான் சாபூரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த வார்த்தையை அஹ்லுஸ் சுன்னாக்களுக்கு பயன்படுத்தி அஸ்ஹாபுல் ஹதீஸ் என்று சொன்னால் ஹதீஸ் கலை அறிஞர்கள் அல்ல. அஸ்ஹாபுல் ஹதீஸ், அஸ்ஹாபு சுன்னா, அஹ்லுஸ் சுன்னா என்றெல்லாம் வரக்கூடியது அது ஹதீஸ் கலை அறிஞர்கள் அல்ல. மாற்றமாக நேர்வழியில் உள்ளவர்கள், நேர்வழியில் உள்ள அஹ்லுஸ் சுன்னாவர்கள் தான் குறிப்பிடுவதற்குத்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தப்படும். ஏன் அஸ்ஹாபுல் ஹதீஸ் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது என்றால் அவர்கள் ஹதீஸுக்கு முக்கியத்துவம் வாங்குவார்கள். ஹதீஸை ஹதீஸ்களுக்கு முக்கியத்துவம் வருதுவா, ஹதீஸ் என்று சொன்னால் ஹதீஸ் மட்டும் இல்லை, ரசூலுல்லாஹ் ஹதீஸ் மட்டும் இல்லை, குர்ஆன் சுன்னா. அதே போல வழிகட்ட பிரிவினர்கள் பெரும்பாலும் ஹதீஸ்களை மறக்கக்கூடியவர்களாக அல்லது ஹதீஸ்களுக்கு மாற்று விளக்கம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஹதீஸ்களுக்கு முக்கியத்துவம் வழங்க மாட்டார்கள். ஆனால் அஹ்லு சுன்னாக்கள் ஹதீஸ்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவார். எனவே அவர்களுக்கு அஸ்ஹாபுல் ஹதீஸ் என்பதாக சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறது. அதே போல சில சலஃபுகளுடைய நூல்களில் அஸ்ஸுன்னா என்பதாக வரும். அஸ்ஸுன்னது என்று சொன்னால் என்ன, அது வந்து நேரான மன்ஹஜ், சரியான மன்ஹஜை குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் அஸ்ஸுன்னா. அல் மன்ஹஜு ஸஹீஹ் என்பதற்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அஸ்ஸுன்னா என்பதா. அப்ப அஸ்ஹாபுல் ஹதீஸ் என்பது முக்கியமான ஒரு வேர்ட், எதுக்கு அஹ்லு சுன்னாக்களுக்கு பதிலாக நாங்கள் பயன்படுத்த முடியும். அது தற்காலத்திலே உருவாக்கப்பட்ட வேர்டும் அல்ல, அல்லது இமாம் இப்னு தைமியா அல்லது இப்னு கய்யிம் அல்லது முஹம்மது அப்துல் வஹாப் அவர்கள் போன்ற அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தை அல்ல. மாற்றமாக பல அறிஞர்கள் முற்காலத்திலிருந்து பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். نعم ويعرفون ربهم عز وجل بصفاته التي نطق بها وحيه وتنزيله وشهد له بها رسوله صلى الله عليه وسلم على ما وردت الاخبار الصحاح به ونقلت العدول الثقات عنه واثبتوا. طيب அப்ப இதுல வந்து என்ன சொல்றாங்க, ويعرفون ربهم عز وجل بصفاته التي نطق بها. அடுத்து அஹ்லு சுன்னாக்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது அறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன, யஷ்ஹதூன். இப்படி யஷ்ஹதூன் என்ற வார்த்தை பயன்படுத்தி அவர்களுடைய கருத்துக்களை அறிஞர்கள் சொல்லுவார்கள், அறிஞர்கள் சொல்லுவார்கள் என்பதற்கு இந்த இடத்திலே ஒரு ஆதாரம் இருக்கிறது. அடுத்ததாக வயஅரிஃபூன ரப்பஹும் அஸ்ஸ வஜல்ல பிஸிஃபாத்திஹி. அப்ப முதலாவது ஆரம்பத்திலே அவர் பேசக்கூடிய விடயம் என்ன, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் சம்பந்தமான விடயத்தை தான் ஆசிரியர் அவர்கள் பேச போகிறார்கள். அப்ப என்ன, சிலர் என்ன சொல்வார்கள், தற்காலத்திலே சிபாத் அல்லாஹ்வுடைய சிபாத்துகளை பற்றி பேசுவது தேவையில்லாத ஒரு வேலை, அதுக்கு அது மட்டும்தான மார்க்கம் என்பது போன்று ஒரு கருத்தை பேசி அதனை பேசாமல், அது சரியான கருத்து தான், அல்லாஹ்வுடைய சிபாத்துகள் சம்பந்தமானது மட்டுமல்ல மார்க்கம், பல விடயங்கள் இருக்கின்றன, அது முக்கியமான ஒரு விடயம், அது ஒரு முக்கியமான விடயம். அறிஞர்கள் தமது நூல்களில் ஆரம்பத்திலே, அக்கீதா நூல்களிலே ஆரம்பத்தில் எவ்வளவு விஷயம் இது, அவந்து இதெல்லாம் இருந்தாலும் கூட சிபாத்துகளுக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். ஏன், அதிலே பெரும் ஒரு பிரச்சனை இருக்கிறது, பெரும் பலர்
வரிதவரிய கருத்திலே அந்த விடயத்தில் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் அறிஞர்கள் அதனை ஆரம்பமாக பேசுவதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். எனவே அல்லாஹ்வுடைய சிபாத்துகளை பற்றி பேசுவது நாம் சொல்வது போல் சிலர் சொல்வது போன்று பிற்காலத்திலே இந்த வஹாபியரால் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்தல்ல. மாற்றமாக ஆரம்ப கால அறிஞர்களே அவ்வாறுதான் அணுகியிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் தான் இந்த நூல். இதே போல இன்னும் பல நூல்களும் சாதாரணமாக வரக்கூடிய நூல்களை எங்களுக்கு பார்க்க முடியும். அடுத்தது இதுல நாங்கள் புரியக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய சிபாத்துகளுடைய விடயத்திலே நாங்கள் நத்தக பிஹா வஹ்யுஹு வ தன்ஸீலுஹு வ ஷஹிதலஹு பிஹா ரசூலுஹு. இதுதான் தௌகீஃபி பாபுன் தௌகீஃபி பாபுன் சிபாத் பாபுன் தௌகீஃபி. குர்ஆன் சுன்னாவில் வந்ததை மாத்திரம்தான் நாங்கள் அல்லாஹ்வுடைய அஸ்மா சிபாத்துடைய விடயத்திலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். எங்களுடைய சொந்த ஆய்வுக்கோ அல்லது சொந்த பகுத்தறிவுக்கோ அங்கு இடம் கிடையாது. ஏன், அது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட பகுதி, அது வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட பகுதி. எனவே அதில் நாங்கள் எங்களது அறிவை நுழைத்தால் வழிகேட்டிலே நாங்கள் செல். அடுத்ததா என்ன, வரதத்தில் அஹ்பாரு சரியா ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் வந்தது மாத்திரம் தகவல் குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலும் வந்தவை மாத்திரம்தான் அஸ்மா சிபாத்துகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே போல முதவாத்திர் என்ற தரத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஹதீஸ்களை நாங்கள் அகீதா சம்பந்தமான அல்லாஹ்வுடைய அஸ்மா சிபாத்துடைய விடயத்திலே முதவாத்திரான ஹதீஸ்கள் மாத்திரம்தான் ஆதாரமானவை. குர்ஆனும் முதவாத்திரான ஹதீஸ்களை மாத்திரம் நாங்கள் எடுப்போம் என்று சொல்வதும் தவறு. மாற்றமாக ஆதாரபூர்வம் சஹீஹ் சஹீஹ் ஹதீஸ் ஆதாரபூர்வமானது என தீர்மானிக்கப்பட்டுவிட்டால் அது என்ன ஏற்றுக்கொள்ளப்படும். சஹீஹ் என்று சொன்னால் இந்த இடத்திலே மக்பூல் அல் அஹ்பாருல் மக்பூல. மாற்றமாக உசுல் ஹதீஸில் வரக்கூடிய சஹீஹ் அல்ல. உசுல் ஹதீஸ்ல சஹீஹ் ஹசன் என்பதை வேற வேறாக பிரிப்பார்கள். ஆனால் அஹ்பார் மக்பூலா என்பதைத்தான் இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். وَيُثْبِتُونَ لَهُ جَلَّ جَلَالُهُ مَا أَثْبَتَهُ لِنَفْسِهِ فِي كِتَابِهِ وَعَلَى لِسَانِ رَسُولِهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ وَلَا يَعْتَقِدُونَ تَشْبِيهًا لِصِفَاتِهِ بِصِفَاتِ خَلْقِهِ فَيَقُولُونَ إِنَّهُ خَلَقَ آدَمَ بِيَدَيْهِ كَمَا نَصَّ سُبْحَانَهُ عَلَيْهِ فِي قَوْلِهِ أَهْلُ السُّنَّةِ أَهْلُ السُّنَّةِ اللَّهُ வந்ததை வந்தது போன்று ஏற்றுக்கொள்வார்கள். குர்ஆன் சுன்னாவிலே வந்ததை வந்தது போன்று ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் அதனை படைப்பினங்களுடைய பண்புகளுடன் ஒப்பிட மாட்டார்கள். அதனை ஒப்பிட மாட்டார்கள். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தனது இரு கரங்களாலும் படைத்தான் என கூறுவார்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்வது போன்று قال يا ابليس ما منعك ان تسجد لما خلقت بيدي ولا يحرفون الكلمه عن مواضعه بحمل اليدين على النعمتين او القوتين تحريف المعتزله الجهميه اهلكهم الله ولا يكيفونهما بكيف او يشبهونهما ان ذا شريا ورون هذا الشنور هذا مشكله شيء مشكله نيجي تفضل يشبهونهما بأيدي المخلوقين تشبيه المشبهة خذلهم الله. அப்ப இதுல என்ன சொல்றாங்க, அஹ்லு சுன்னாக்கள் அல்லாஹ்வுடைய பண்புகளுடைய விடயத்திலே எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்று சொல்லும் பொழுது முதலாவது ஒரு உதாரணம், அல்லாஹ்வுடைய பண்பு ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய சிஃபா எதை சிஃபத்துல் எதை சிஃபத்துல் எதை. அப்ப அதனை என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் தஹரீஃப் செய்ய மாட்டார்கள். தஹரீஃப் செய்ய மாட்டார்கள். தஹரீஃப் என்று சொன்னால் தஹரீஃப் செய்ய மாட்டார்கள் சொன்னா எதை என்று சொன்னால் அது நிஅமத்தேன் என்றோ அல்லது குவத்தேன் என்றோ அவர்கள் சொல்ல மாட்டார். எனவே இன்று இவ்வாறு எதை என்பதை நிஅமத்தேன் அல்லது குவத்தேன் என்று சொல்வதற்கு என்ன பெயர் சொல்லப்படுகிறது, தஅவீல் என்ன சொல்லப்படுகிறது. இன்று சிலரால் சில பிரிவினரால் என்ன சொல்லப்படுகிறது, தஅவீல் என்பதாக சொல்லப்படுது. இது தவறு. தஅவீல் என்ற வார்த்தையை நாங்கள் அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. என்ன வார்த்தையை பயன்படுத்த வேண்டும், தஹரீஃப் தஹரீஃப். தஅவீல் என்ற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தினால் அதில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தஹரீஃப் அல் முஅ்தஸிலா, அது வந்து முஅ்தஸிலாக்களுடைய தஹரீஃப்.
يدين என்பதற்கு யாராவது நியமத்தையும் குதிரத்தையும் என்று சொன்னால் அது மூத்தசிலாக்களுடைய கருத்து. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அதுதான் அகல் சுண்ணாக்களுடைய கருத்து என்று சில அஷரியா கழிவர்கள் போன்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிக தவறா, இது மிக தவறாகும். இமாம் அபு உஸ்மான் சாபூலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்னு தைமியா அவர்கள் வருவதற்கு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வந்தவர்கள். இப்னு தைமியா வருவதற்கு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே என்ன சொல்லிவிட்டார்கள், எதை என்பதற்கு குவத்தை அல்லது ஞானத்தை என்று சொல்வது வழிகேடு, அது மொத்தசிலாக்களுடைய கருத்து, ஜஹமியாக்களுடைய கருத்து என்பதாக சொல்லிவிட்டார்கள். அது தாவீர் அல்ல, அது தஹரீஃப் என்பதாக சொல்லிவிட்டார்கள். எனவே இது வந்து பின்னால் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்து என்று சொல்வது தவறு என்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இது இந்த நூல். தவறு. وقد عاد الله تعالى اهل السنه من التحريف والتشبيه والتكييف ومن عليه بالتعليق ولا يكيفونهما بكيف او يشبهونهما. அப்ப அல்லாஹ்வுடைய எதையின் என்பதை அவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள், அதனை அதற்கு எந்த ஒரு அமைப்பையும் அவர்கள் சித்தரிக்க மாட்டார். என்றால் ஒரு அமைப்பை அவர்கள் சித்தரிக்க மாட்டார்கள், இன்ன படைப்பிடங்களில் ஒன்றோடு அதனை ஒப்பிடவும் மாட்டார்கள், இதை போன்றுதான் என்று சொல்லவும் மாட்டார்கள், அது இப்படி இப்படி அதனுடைய பண்பு இருக்கும் என்றும் சொல்ல மாட்டார்கள். அப்ப அதுதான் தஷ்பீஹ். தஷ்பீஹ் என்று சொன்னால் என்ன, அல்லாஹ்வுக்கு 2 கைகள் கரங்கள் இருக்கின்றன என்று சொல்வது தஷ்பீஹ் அல்ல. மாற்றமாக இது படைப்பிடங்களுக்கு இருப்பதை போன்று இரு கரங்கள் இருக்கின்றன என்று சொல்வதுதான் தஷ்பி என்று சொல்வதுதான் தஷ்பி. ஆனால் இன்று என்ன சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு 2 கரங்கள் இருக்கின்றது என்ற கருத்தை கொடுப்பதே தஷ்பி என்பதாக தவறாக சித்தரிப்பதற்கு முயற்சிகிறார்கள். அது மிகப்பெரிய தவறான கருத்து. ومن عليهم بالتعريف والتفحيم حتى سلكوا سبيل التوحيد والتنزيه وتركوا القول بالتعطيل والتشبيه واتبعوا قول الله عز وجل ليس كمثله شيء وهو السميع البصير. அப்ப இதுல முக்கியமான விடயம் என்ன, அஹ்லு சுன்னாக்கள் செய்யாத அவர்கள் அவர்கள் தவிர்ந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம் இந்த தஹரீஃப். தஹரீஃப் என்று சொன்னா உதாரணம் சொன்னோம், எதை என்பதற்கு குவத்தை ஞாபத்தை, இஸ்தவா என்பதற்கு இஸ்தீலா என்று இது போன்ற அர்த்தங்களை கொடுப்பதுதான் என்ன, அது வந்து தஹரீஃப். தஷ்பீஹ் என்று சொன்னால் படைப்பிடங்கள் ஏதோ ஒன்றுடன் அல்லாஹ்வுடைய பண்புகளை ஒப்பீடு செய்வது. தக்கீஃப் என்று சொன்னால் ஒரு புதிய ஒரு விதத்தை கற்பிப்பது, அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு புதிய ஒரு விதத்தை கற்பிப்பது. அல்லாஹ் அவர்களுடைய அடையும் வித்த அறிவி வத்த அவர்கள் என்ன செய்வார்கள், அதனை தெளிவுபடுத்துவார்கள். அவர்கள் சொன்னாக்கள் அல்லாஹ் இஸ்தவா என்று சொன்னால் அலா வர்த்தப என்று தெளிவுபடுத்துவார்கள், அதிலே பிரச்சனை கிடையாது. தஃபீம் அதனை விளங்கப்படுத்துவார்கள். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு விளங்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன, அஹ்லு சுன்னாக்கள் சலஃபுகளுடைய மன்ஹஜ் தஃபீத் என்ற கொள்கை அல்ல. தஃபீத் என்று இருந்தால் தஃபீம் செய்ய முடியாது. தஃபீத் அல்லாஹ்வுடைய பண்புகளுடைய கருத்துக்கள் எங்கள் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனுடைய கருத்து அமைப்பல்ல, கைஃபியத் அல்ல, கைஃபியத் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனுடைய கருத்தும் யாருக்கும் தெரியாது என்று சொன்னால் இந்த இடத்துல தாரீஃப் தஃபீம் என்ற வார்த்தையை அறிந்து இமாம் அபூ உஸ்மான் சாபூரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பயன்படுத்தி இருக்க முடியாது. எனவே அவர்களுக்கு கருத்து தெரியும், ஆனால் அமைப்பு தெரியாது, அதனுடைய விதம் அமைப்பு தெரியாது என்பதைத்தான் இந்த இடத்துல சொல்லவர்கள். எனவே இது அஷரியாக சொல்வது போல சலபுகள் தஃபீத் என்ற கொள்கையில் தான் இருந்தார்கள் என்று சொல்வது பிழை என்பதற்கு இந்த வார்த்தை தாரீஃப் தஃபீம் என்ற வார்த்தை மிகப்பெரிய ஒரு மறுப்பாக அவர்களுக்கு காணப்படுகிறது. அவர்களுடைய வழிமுறை என்ன, அஹ்லு சுன்னாக்களுடைய சபீல் தௌஹீத் வத்தன்ஸி வேகத்துவம் வத்தன்ஸி, அல்லாஹு தஆலாவுடைய பண்புகளை எதற்கும் ஒப்பாக்க மாட்டார்கள், அல்லாஹை பரிசுத்தப்படுத்துவார்கள். வத்தரகுல் கௌல பித்தஅதீல், தஅதீல் என்று சொன்னா அல்லாஹ்வுக்கு குர்ஆன் ஹதீஸில் வந்த பண்புகளை இல்லை என்று சொல்வது, இல்லை என்று சொல்வது தஸ்பீஹ் என்று சொன்னால் படைப்பிடங்களோட ஒப்பீடு செய்வது. அவர்களுடைய காயிதா என்ன, அஸ்மா ஸிஃபாத்துடைய காயிதா தான் லைஸ கமித்லிஹி ஷை தன்ஸி, லைஸ கமித்லிஹி ஷை தன்ஸி وهو السميع البصير اثبات اثبات مع التنزيه اثبات مع التنزيه ليس كمثله شيء என்று சொன்னவுடன் தன்ஸீஹ் என்ற பெயரில் அல்லாஹ்வுக்கு பண்புகளை இல்லை என்று மறுத்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் தஆலா وهو السميع البصير, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா கேட்பவன் பார்ப்பவன், ஆனால் படைப்பிடங்களை போன்ற பார் லஹு சம்அன் லா கஸம்இனா லஹு பஸரன் லா கபஸரினா என்று كما يليق بجلاله كما يليق بجلاله. تفضل. وكما ورد القرآن بذكر اليدين
بقوله لما خلقت بيدي، وقوله بل يداه مبسوطتان ينفق كيف يشاء. وردت الأخبار صحاح عن رسول الله صلى الله عليه وسلم بذكر اليد كخبر محاجة موسى وآدم، قوله له خلقك الله بيده وأسجد لك ملائكته، ومثل قوله صلى الله عليه وسلم لا يجعل صالح ذرية من خلقته بيدي كمن قلت له كن فكان، وقوله صلى الله عليه وسلم خلق الله الفردوس بيده. ஓகே இதுல வந்து என்ன சொல்லப்பட்ட இது குர்வான்ல எப்படி எதைன் என்ற பண்பு வந்திருக்கிறதோ அதே போன்று ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலும் அல்லாஹ்வுடைய எது என்ற பண்பு இடம்பெற்றிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் தான் இந்த ஹதீஸ்கள். இந்த ஹதீஸ்கள் وكذلك يقولون في جميع الصفات التي نزل بذكرها القرآن ووردت به الأخبار الصحاح من السمع والبصر والعين والوجه والعلم والقوة والقدرة والعزة والعظمة والإرادة والمشية والقول والكلام والرضا والسخط والحب والبغض والفرح والضحك وغيرها من غير تشبيه في شيء من ذلك بصفات المربوبين المخلوقين، بل ينتهون فيها إلى ما قاله الله تعالى وقاله رسوله صلى الله عليه وسلم من غير زيادة عليه ولا إضافة إليه ولا تكييف له ولا تشبيه ولا تحريف ولا تبديل ولا تغيير ولا إزالة للفظ الخبر عما تعرفه العرب وتضعه عليه بتأويل منكر يستنكر ويجرون على الظاهر ويكلون علمه إلى الله تعالى ويجرون على الظاهر ويكلون علمه إلى الله تعالى ويقرون بأن تأويله لا يعلمه إلا الله، كما أخبر الله عن الراسخين في العلم أنهم يقولونه في قوله تعالى والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب. அப்ப இது பந்தியில வந்து முக்கியமான பல விடயங்கள் இருக்கின்றன. அது முக்கியமான விஷயம் என்னென்றால் இதுல பாருங்க, நீங்க எல்லா பண்புகளையும் ஒரே விதமாகத்தான் இமாம் அபூ உஸ்மான் சாபூனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அணுகி இருக்கிறார். எல்லா பண்புகள் எல்லா வித ஸம்உ பஸரு அயின் வஜ்ஹு இல்மு குவ்வத் குதிரத் இஸ்ஸத் வல் அஸ்மத் இதா வல் மஷியா வல் கவுல் வல் கலாம் வல் ரிதா வல் ஸஹத் வல் ஹுப் வல் புகுத் வல் ஃபரஹ் வல் தஹக், இது எல்லாமே ஒரே விதமாகத்தான் அகல் சுன்னாக்கள் அணுகுவார்கள். ஆனால் தவறான வழியில் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள், இவற்றுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான பாகுபாடு காட்டுவார்கள். குர்ஆன் ஹதீஸ் அப்படி ஏதாவது பாகுபாடு இதான்னு கேட்டால் அப்படி ஒரு பாகுபாடும் இல்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுடைய அந்த இல்முல் கலாம் இல்முல் ஃபல்சஃபாவின் அடிப்படையில் இவற்றுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான வித்தியாசங்களை அவர்கள் உருவாக்கிக் கொள்வார்கள். எங்களுக்கு தெரியுமா, ஷரியாக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அஸ்ஸிஃபாத்துஸ் ஸபா அஸ்ஸிஃபாத்து சிபாத்துல் மகானி சிபாத்து இப்படி பல்வேறு விதமாக பிரித்து கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள், சிலதை ஏற்றுக்கொள்வது, சிலத்துக்கு தாவில் செய்வது, சிலத்துக்கு தப்பில் செய்வது, இப்படி பெரும் ஒரு திருவிளையாடல்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பெரும் ஒரு திரிவுபடுத்தல் வேலையிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே உதாரணமாக சம் அபசரு இல்மு இவைகளெல்லாம் பிரச்சனை இல்லை, ஹயாத் இராதா இவைகளெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதெல்லாம் பிரச்சனை, ஐன் வஜுஹு அதே போல ஹுப்பு பூது ஃபரஹ் தஹக் கலாம் கவுல் இதெல்லாம் அவரிடத்துல பிரச்சனை, இதெல்லாம் என்ன அவரிடத்துல பிரச்சனை. ஆனா இமாம் அவர்கள் அப்படி பிரித்து பார்த்திருக்கிறார்களா, இல்லை, எல்லாத்தையும் ஒரே விதமாகத்தான் அணுகியிருக்கிறார். இதான் அஹ்லு சுன்னாவுடைய வழிமுறை. இவர்கள் சொல்வது போல அதுக்கு ஒரு சட்டம் இதுக்கு ஒரு சட்டம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். எல்லாம் இஸ்பாத்து மா அஸ்பத்தஹு அல்லாஹு லிநஃப்ஸிஹி வரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கைரி தஹ்ரீஃபின் வலா தஅ்தீலின் வலா தஷ்பீஹின் என்பதுதான் காயிதா. எனவே இவற்றில் எதுவும் கூடுதல் குறைவு செய்யக்கூடாது, அதாவது இல்லாத ஒரு விளக்கத்தை நாம வலிந்து திரிக்கக்கூடாது. இல்லாத ஒரு விடயத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, வலிந்து திரிக்கக்கூடாது என்பதைத்தான் இதில் இருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக ولا إزالة للفظ الخبر عما تعرفه العرب. அப்ப இது பாருங்க, இது முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க, சலஃபுகள் வந்து
தஃப்வீதுடைய கொள்கையில் இருந்தார்கள். அப்படின்னா தஃப்வீது என்று சொன்னால் என்ன, அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்கு எங்களுக்கு கருத்து தெரியாது, இஸ்தவானா இஸ்தவாதான் அவ்வளவுதான், எதைன்னா எதைன்னா ஐந்தா ஐ வஜுனா வஜு என்னன்னு கருத்து தெரியாது. அதனாலதான் எங்களுக்கு தெரியும் அண்மையில வெளியிடப்பட்ட சில மொழிபெயர்ப்பு அல்ல, அதை அப்படியே மொழிபெயர்த்திக்கிறாங்க, அப்படியே அப்படியே எழுதி வச்சுக்கிறாங்க அரபுலிக்கிற மாதிரி. காரணம் என்ன, தஃப்வீத் என்ற கருத்து. அப்ப இது தவறு என்பதை இந்த வார்த்தை பிரயோகம் எங்களுக்கு தெரியப்படுது. ஏற்கனவே பல ஆதாரங்கள் சொல்லிக்கிறோம், தஃப்ஹீம் தாரீஃப் என்ற வார்த்தையிலே, அதே போல இசாலத்துல் நிலஃபுல் கபரி அம்மா தாரீஃபுல் அரப், அரபிகள் அதனை எவ்வாறு புரிந்திருந்தார்களோ அந்த அர்த்தத்தை தவிர வேறொரு அர்த்தத்தை அதுக்கு கொடுக்க மாட்டார்கள். எனவே அரபியிடத்திலே அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருந்ததோ அந்த அர்த்தத்தை அஹ்லு சுன்னாக்கள் அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு கொடுப்பார்கள். எனவே இது தஃப்வீது இல்லை என்பதற்கு தெளிவான ஒரு ஆதாரம். அம்மா தாலிபுல் அரபு தவாஹு அலைஹி, எதற்காக வேண்டிய அந்த வார்த்தையை அரபிகள் வைத்தார்களோ அந்த கருத்திலே அறிஞர்கள் பயன்படுத்துவார்கள், அதிலிருந்து மாற்றமான கருத்தை பேச மாட்டார்கள். அதே போல வயுஜுரூனஹு அலா வாஹிரிஹி, அவசியம் இல்லையே, யாரும் வார்த்தையை மறுக்கல, யாருமே வந்து இஸ்தவா என்ற வார்த்தையை மறுக்கல், எதை என்ற வார்த்தையோ வஜு என்ற வார்த்தையோ ஐன் என்ற வார்த்தையை மறுக்கல யாரும். அப்ப எனவே அதை பேச வேண்டிய அர்த்தம் தேவையே கிடையாது. அப்ப இந்த இடத்துல வாஹிர் என்ற வாஹிருல் மானா, வாஹிருல் மானா, வாஹிருல் மானாவை தான் கொடுப்பார்கள். இதுவும் அஹ்லு சுன்னாக்கள் அல்லது சலஃபுகள் தஃப்வீத் என்ற கொள்கையில் இல்லை, அவர்கள் என்ன செய்ய மானாவை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற கருத்தை எங்களுக்கு தருகிறது. அதே போல வயக்கிலூன இல்மஹு இலல்லாஹ், இது என்ன, வயக்கிலூன இல்ம கைஃபியத்தி, இல்ம கைஃபியத்தி, அதனுடைய கைஃபியத்தை அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் சாட்டி விடுவார்கள், அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் ஒப்படைத்து விடுவார்கள். வயக்கிரூன பி அன்ன தஃவீலஹு லா யஅலமுஹு இல்லல்லாஹ், அதனுடைய தஃவீல் என்றால் அதனுடைய கைஃபியா ஹகீகத்து, ஹகீகத்து சிஃபா, அந்த சிஃபாவுடைய உண்மையான விதம் எப்படிப்பட்டது என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதனைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் என்ன சொல்கிறான், வமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ், வமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ், அதனுடைய உண்மையான விதத்தை அஹ்லு சுன்னா அந்த அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். வராசிகூன ஃபில் இல்மி நகூலூ ஆமன்னா பிஹி, ராசிகூன ஃபில் இல்ம், என்ன நாங்கள் அதனை வந்தவாறு ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று நிறுத்திக் கொள்வார்கள். அந்த விதம் எப்படிப்பட்டது என்று அவர்கள் தெளிவுபடுத்த மாட்டார்கள், அவர்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும் என்பதை அந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது. இத்துடன் நாங்கள் இந்த வகுப்பை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். ஏதாவது உங்களுடைய முக்கியமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நிமிடத்துல அதை நீங்கள் சொல்ல முடியும். கட்டாயம் நீங்க என்ன செய்யுங்கன்னா, இதுல பெற்ற பிரயோசனங்கள் அவற்றை நீங்கள் குழுமத்திலே கட்டாயம் பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு இப்பொழுது கேட்க முடியாத ஏதாவது கேள்விகள் இருந்தால் பிறகு உங்களுக்கு நாங்கள் குடும்பத்திலே கேட்க முடியும் அல்லது தனிப்பட்ட முறையில் கேட்க முடியும், அது பிரச்சனை இல்லை. எதுவும் சந்தேகத்தோடு நாங்கள் தொடரக்கூடாது என்பது முக்கியமான ஒரு விடயம். ஏதாவது நாங்கள் சொன்ன விடயத்திலே தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதனை தாராளமாக இந்த வகுப்பிலும் சுட்டிக்காட்ட முடியும், பிறகு குடும்பத்திலும் சுட்டிக்காட்ட முடியும் அல்லது தனிமையிலும் சுட்டிக்காட்ட முடியும். தாராளமாக எல்லோரும் கற்கக்கூடிய மாணவர்கள் தான், யாரும் உஸ்தாது நான் உஸ்தாத் அல்லது நீங்கள் மாணவர்கள் என்ற தரத்திலே உள்ளவர்கள் அல்ல என்பதை நாங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வோம். இந்த இதுல இப்ப சில சந்தேகங்கள் வந்துட்டு அதை கொஞ்சம் எழுதி கொண்டேன். முதலாவது இப்ப முசன்னிப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஜியாரத்து கபிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த சப்ஜெக்ட்ல நீங்க சில விஷயங்கள் சொன்னீங்க. இப்ப எகட நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹுப்புக்காராக்கள் ஜியாரத்து நபிஜி, இப்ப எகடூர்ல எல்லாம் அப்படித்தான் ஓதுவாங்க, ஜியாரத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. இப்ப அத முஹக்கிக் வந்து கொஞ்சம் விமர்சிச்சிருந்தாரு, விமர்சிச்சிருந்தா அது நாட்டம் வந்து மஸ்ஜித் உண்டு, ஆனா கபரை நாடியே போறதுல எதுவும் சிக்கல் இருக்குதா? அஸ்ஸலாம் அலல் குபூர், இப்ப நபி அவங்களோட கபரை நாடி போறேன் நான் சலாம் சொல்றதுக்காக, இப்ப மக்பராவா சலாம் சொல்றதுக்கு நாடலாம் தானே, அதத்தான் விளங்கப்படுத்தின பாடத்துல விளங்கப்படுத்தின வந்து, யாரும் யாராவது ஒரு அறிவாளி மஸ்ஜித் நபிக்கு போனாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த கேட்டால இறங்கி வந்துருவாரு, அப்படி வருவாரா யார் சரி? அது சரி, அதுதான் அதுதான் விளக்கம், அதுதான் விளக்கம். அது மட்டும் செய்யறதுதான் கூடாதுன்றது கருத்து விளங்கிச்சா? அப்படி யாருமே செய்ய போறல்ல,
அப்படி செய்யறதா இருந்தால் அவன் குபூரியாக இருக்கணும். அதாவது கபரு மஸ்ஜிதை விட அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து, கபரில் ஊக்கிற வழியை வந்து அல்லாவிட முக்கியத்துவம் கொடுத்து அவரு தான் அப்படி செய்வார். அவரு நாங்க சொல்லலாம் ரெண்டு நிபந்தனை, மூமினும் ஆலிம், மூமினாகவும் ஆலிபாகவும் இருந்தால் அவர் வந்து ஒரு நாளும் கபரை மட்டும் தரிசிக்கிறது போல போடல, அப்படியா இல்லையா? الشيء الثاني قرأت هذا الكتاب قبل ثلاثة أيام، جاء فيه أهلكهم الله، خذلهم الله، خذلهم الله لمن يشبه، أهلكهم الله للجهمية، هذا تشددا هذا الدعاء عليهم، هذا دعاء هذا إن شاء الله بارم أنا شلل الله அது அதாவது அல் ஹுக்மு அலல் முகாலிஃப், அல் ஹுக்மு அலல் முகாலிஃப் வந்து அதை எப்படி நாங்க அணுகணுன்றது இன்ஷா அல்லாஹ் பின்னால் வரும், அது அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக நாங்க சொல்றோம். இப்படி அதாவது பொதுவாக அஹ்லு சுன்னாக்கள் சலஃபுகள் வந்து இப்படி இப்படி செய்கிறவர்கள் பிதத்வாதிகள், இப்படி செய்கிறவர்கள் காஃபிர்கள், இப்படி செய்கிறவர்கள் ஹதரஹுமுல்லாஹ் அலஹகுமுல்லாஹ் அஸ்ஹாபுன்னார், இப்படி எல்லாம் சொன்னா அதை நாங்க எப்படி புரியணும், அதை எப்படி புரியணும் என்பது ஒரு தனி ஒரு தலைப்பு இன்ஷா அல்லாஹ். அதை நாங்க இன்ஷா அல்லாஹ் பின்னால لا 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 هذا ذكر الإمام الترمذي رحمه الله أيضا في كتابه. نعم كل السلف يقولون، كثير من السلف يقولون هذا الكلام، كثير من الناس ما يفهمون هذا الكلام، فقط على طول بدعون خلاص هذا ما يصلح. إن شاء الله سنأتي له إن شاء الله، كما ذكره الدكتور الشيخ رشاد في البداية لها معنى إن شاء الله. إن شاء الله ننتهي. سبحانك اللهم وبحمدك. شيخ حياكم الله. نعم تفضل. شيخ. نعم لا يعلم تأويله إلا الله. نعم. والراسخون في العلم. أذكرنا لنا أن دعيت ورده. نعم. அதாவது யக்கீலு அதை சொல்ற வந்து அவர் வந்து வர்ராசிஹூன ஃபில் இல்ம் வந்து யக்கீலுன கைஃபியத்தஹு இலல்லாஹ், வர்ராசிஹூன ஃபில் இல்ம் யகூலுன ஆமன்னா பிஹி, அவர்கள் அதை பத்தி பேச மாட்டார்கள், ஆமன்னா பிஹி என்று கூறி அவர்கள் யக்கீலுன இல்மஹு இலல்லாஹ். لا يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به أبدتنا وردائد. نعم ما المشكلة فيها؟ الراسخون اللي هو في خلاف كبير، المصنف اختار انه الواو للاستئناف. كذلك. نعم طيب. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله، اهلا بالشيخ. شيخ سؤال واحد فقط. يسألني تحريف இந்ததான் பயன்படுத்தணும் தவில் என்று சொல்றது பொருத்தம் இல்லைன்னு சொன்னீங்க தானே, தவில் என்று சொல்லக்கூடாதுன்றதுக்கு என்ன காரணம் கொஞ்சம்? தவில் என்று சொன்னால் வந்து அதுல பிரச்சனை வந்து என்னன்னா, தவில் வார்த்தை வந்து அவங்களுக்கு அது சார்பாக அமையும். இந்த தவில் செய்ய இந்த தஹரீஃபை செஞ்சு கொண்டு அதுக்கு தவில் பேர் வைக்கிறாக்களுக்கு சார்பாக அமையும். என்ன செய்வாங்கன்னா தவில் சொன்னால் இதுதான் தவில் உஸ்லாத்தில் உள்ளது, அல் கவுலு ஃபி தவீலிஹி கவுலிஹி தஆலா, அப்படி இப்படின்னு பல அந்த அலைஞ்சால் உள்ள ஆதாரம் எல்லாம் கொண்டு வந்து அவங்க செய்யற அந்த செயற்பாட்டுக்கு அதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யும், அது ஒரு சாதகமா போகும், அந்த விவாதம் நீண்டு கொண்டு போகும் தேவையில்லாத. நாங்க தஹரீஃப் அறிஞர்கள் பயன்படுத்தின வார்த்தையை உண்மையில சரியா குருவாக ஹதீஸ் பயன்படுத்தாத வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தினால் அந்த பிரச்சனை இல்லை, அந்த பிரச்சனை இல்லா போகும் அதுக்கு காரணம். நிறைய பேர் பயன்படுத்துறாங்க இந்த காலத்துல, நிறைய சலஃப் அறிஞர்கள் பயன்படுத்துறாங்க அந்த வார்த்தை, எங்களுக்கு தெரியும். இந்த காலத்துல எங்களை பெரும்பாலான அகீதா நூல்கள்ல வந்து யாரு ஷேக் ஹுசைமீன் பின் பாஸ், அதே போல என்னென்ன எல்லா அறிஞர்களும் பொதுவாக தாவீல் என்ற வார்த்தை மின் கைரி தஅவீலின், ஏன் அப்படி பயன்படுத்துறேன்னு கேட்டா அப்படி அவங்க பழக்கிட்டாங்க. இந்த வழித்தவரிய கூட்டம் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, நாங்க செய்யறது தாவீல் தாவீல் தாவீல்னு அவங்க செய்யற தவற போட்டு மக்களுக்கு இதாக்கிட்டாங்க. அப்ப அதை இல்லாம ஆக்குறதுக்காகத்தான் அறிஞர்கள் என்ன செய்யற அப்படி செய்யறது. شيخ هذيك فيديو رفضت لنا التحريف بالتأويل، يحرفون بالتأويل، هذا مسألة كبيرة. معنى التأويل لها مع ثلاث معاني، متى حدث هذا المعنى الثالث، هذا يعني موضوع طويل جدا، إن شاء الله سنأتي إليه في وقت لاحق. الآن حال وقت الصلاة.
استودعكم الله. سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك.